வணக்கம். நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். மகா சிவராத்திரியை முன்னிட்டு மார்ச் 1ஆம் தேதி அன்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக அருள்மிகு மயிலை கபாலீஸ்வரர் ஆலயம் வழங்கிய மகா சிவராத்திரி விழாவின் தொகுப்பு. இந்த விழாவில் பங்கு பெற எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளின் விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். திரு மோகன்தாஸ் நாதஸ்வர குழுவினரின் மங்கள இசையுடன் இந்த விழா ஆரம்பித்தது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இந்த விழாவை தொடங்கி வைத்தார். அவருடன் திரு ஜெகத் ரக்ஷகன் மற்றும் தமிழிசை பாண்டியன் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். அடுத்ததாக மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தின் வேத விற்பனர்கள் மற்றும் ஓதுவர்கள் வேத பாராயணம் படித்தனர். பிறகு தரானா அகாடமி ஆஃப் கதக் வழங்கிய ஜுகல்பந்தி நடனம் நடைபெற்றது. இது மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அடுத்ததாக நடுவர் கலைமாமணி சொல்வேந்தர், திரு சுகி சிவம் குழுவினர் நமது சமய வளர்ச்சிக்கு பெரிதும் தேவைப்படுவது பக்தியா தொண்டா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நிகழ்த்தினர். தொடர்ந்து திருமதி சுசித்ரா குழுவினரின் தமிழ் பக்தி இசை நடைபெற்றது. பின்பு ஸ்ரீதேவி நிருத்யாலயா குழுவினரின் நாட்டிய நாடகம் நடைபெற்றது. தொடர்ந்து திருமதி தேசமங்கையரசி அவர்களின் சர்வம் சிவமயம் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். பிறகு தியானம் நடைபெற்றது. இறுதியாக பிரபல சூப்பர் சிங்கர் குழுவினரின் பக்தி பாடல்கள் மற்றும் கிராமிய இசை பக்தி பாடல்கள் நடைபெற்றது. இத்துடன் சிவராத்திரி விழா இனிதே நிறைவடைந்தது. எல்லோரும் சிவனின் அருளை பெற்று வளமுடன் வாழ பிரார்த்திக்கிறேன். நான் ராணி கண்ணன் பேசுகிறேன். என்னால் இந்த சிவராத்திரி விழாவில் பங்கேற்க முடியல. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு விஜயலட்சுமி இந்த விழாவில் கலந்துட்டு இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஸோ இந்த மாதிரி நான் வீடியோஸ், அமேசிங் வீடியோஸ், பிக் பாஸ் ரிவ்யூவை தவிர அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ.